சுத்தமான இலவம்பஞ்சு நீங்கள் காய் உடைக்கிறது தாவலிருந்து மில்ல அரைக்கிறதுலேருந்து மெத்த போடுற எல்லா இதுவும் இங்கேயே பார்த்துக்கலாம். ஃபுல்லாகவே இங்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பெட் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளோ வருஷமா இங்கே வேலை செய்கிறீங்க? நாங்கள் 30 வருஷமாட்ட உடைக்கிறேங்க. உங்கள் காய் உடைக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த விதை தண்டு எல்லாமே இருக்கிறத பார்த்துருப்பீங்க. ஆனால் இதில் பாருங்கள் ஒன்றுமே இருக்காது. இல்லை, துணி எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியான கிளாத் தான் யூஸ் பண்ணுவோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஃபுல் பியூர் காட்டன் கிளாத் தாங்க. கஸ்டமைஸாக பண்ணி கொடுப்பீங்க? கஸ்டமைஸ் என்ன தான் ஒரு கஸ்டமர் 9 அடி நீளத்தில் கொடுத்துருக்காங்க. நீளத்தில் பார்த்தீங்கன்னா 9 அடி நீளம். பெட்டா வேணாலும் பெட்டாவும் கொடுப்போம், பஞ்சா வேணாலும் பஞ்சாவும் கொடுப்பாங்க. பஞ்சு எவ்வளோ பஞ்சு இருக்கு பார்த்தீங்களா? பறக்குது அப்படியே, எல்லாமே வெளியே தான் வருது. குடிசை வீடு மாதிரி தாங்க. மழை கால டைமில் வந்து நல்லா கூலிங்காக இருக்கும், வெதுன்னு இருக்கும். வெயில் காலத்தில் கூலிங்காக இருக்கும். பெட்டுன்னு வாங்கினா எந்த பெட்டு வாங்கினாலும் கஸ்டமருக்கு நாங்கள் பில்லோ ஃப்ரீங்க. அது இல்லாமல் டோர் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி தரோம். டோர் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி தரோங்க. உங்களுக்கு பார்சல் போயிட்டே இருக்குது, இப்படி தான் பார்சல் பண்ணி உங்களுக்கு அமுச்சு விட்ருவாங்க. குழந்தைங்களுக்குலாம் யூஸ் பண்ணி எல்லாம் கொஞ்சம் பெட்டு யூஸ் பண்ணும்போது ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமாக. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்க தமிழ் வாகர். என்னடா இது கொடை என்னடா இவ்வளோ சின்னதாக வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்குறீங்களா? பாப்பா அங்கே உட்காந்துட்டு இருந்துச்சு, பிடிங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னால் எல்லோரும் கீழே கமெண்டில் கழுவி ஊற்றுவீங்க. ஒன்றும் இல்லை, நம்ம பிரதர் வீட்டில் வந்து பாப்பா இருக்காங்க, அவங்ககிட்ட வந்து கொடையை வாங்கிட்டு வந்துட்டோம். மொத்தம் இங்கே 4 கொடை இருக்குது எங்ககிட்ட. பாருங்கள், பெரிய கொடை கேமராவுக்கு, இங்கே ஒரு கொடை, ஸோ இது ஒரு குட்டிய கொடை அங்கிட்டு பின்னாடி இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு கண்டென்ட்டோடு வந்திருக்காங்க. பவானினாலே வந்து உங்களுக்கு இலவமஞ்சு தான். அதுலேயும் பார்த்திங்கன்னா வந்து ஸ்ரீ கிருஷ்ணா மேட்ரஸில் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக என்ன இருக்குன்றீங்க, இது ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு இலவமஞ்சு காய் தாங்க இருக்குது ஃபுல்லாகவே. ஸோ எனி டைம் ஸ்டாக் வச்சுருக்காங்க. வருஷம் ஃபுல்லாகவே வந்து இவங்க வந்து ஒரு ஆர்கானிக்காக வந்து இங்கேருந்து வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ரொம்ப பிஸியாகவே போயிட்டு இருக்குது. ஸோ நம்மளோட சேனல்லையும் அப்டேட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். நம்ம கூட அம்மாவும் இருக்காங்க. அம்மா வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறேன். ஓகேம்மா. ஸோ வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே சொன்னீங்க நாங்கள் தலைமுறையாக பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஸோ நீங்கள் அவங்க ஹஸ்பண்டு பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ வந்து உங்கள் பையன் எடுத்து பண்ணுறாங்க. ஒரு 30 வருஷம் 35 வருஷமாக இந்த காயை வாங்கிட்டு வந்து நாங்களே உடைச்சி விவசாயிக்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்துடுறோம். உடைச்சி எங்கள் மில்லிலேயே அரைச்சி இலவமஞ்சு மெத்த போட்டு கொடுக்குறோம். சரிங்கம்மா. இப்போ என்னன்னா நிறைய இடத்துல வந்து இந்த கலப்படம் அந்த மாதிரி எல்லாம் இருக்குங்க. அதெல்லாம் எங்ககிட்ட நம்மகிட்ட வந்து எல்லாமே சுத்தபத்தமாக வந்து சுத்தமான இலவமஞ்சு. நீங்கள் காய் உடைக்கிறது தாவலிருந்து மில்ல அரைக்கிறதுலேருந்து மெத்த போடுற எல்லா இதுவும் இங்கேயே பார்த்துக்கலாம். இப்போ எனக்கு சந்தேகமாக இருக்குது, நான் பக்கத்தில் ஈரோடு கோயம்புத்தூர்ல இருக்கேன், நேராகவே வந்து நான் வாங்குறேன் அப்படின்னா உங்கள் கம்பெனி எல்லாம் உள்ளே வந்து பார்க்க விடுவீங்களா? எப்போ வந்தாலும் பார்க்கலாம், உள்ளே வந்து பார்த்துக்கலாம். நீங்கள் பார்த்துக்குங்க, எப்போ வேணால் வாங்க, இவங்ககிட்ட சொல்லாமே வந்துருங்க, சரிங்களா? வந்து உள்ளுக்குள்ளே என்ன வச்சுருக்காங்க, எதுவும் கலப்படம் பண்ணுறாங்களான்னு நீங்கள் தாராளமாக பார்த்துக்கலாம். இல்லைப்பா எனக்கு வந்து அவ்வளோ டைம்லாம் இல்லை அப்படின்ட்டிங்கன்னா உங்களுக்கு சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க இங்கே, சரிங்களா? உங்களுக்கு ஃபுட்டேஜ் கேட்டாலும் வந்து உங்க கொடுத்துருவாங்க. இப்போ என் பெட்டு வந்து ரெடி பண்ண போகிறாங்கன்னா எத்தனை மணிக்கு ரெடி பண்ண போகிறாங்கன்றது உங்களுக்கு இன்ஃபார்ம் கொடுத்துருவாங்க. அந்த பெட்டு ரெடி பண்ணுறதுலேருந்து ஃபுல்லாக என்ன பஞ்சு யூஸ் பண்ணுறாங்கன்றது உங்களுக்கு ஃபுட்டேஜாகவே உங்களுக்கு கொடுத்துருவாங்க, சரிங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ இருக்குது பாருங்கள், இங்கே வருங்க எப்பா, இதில் மொத்தம் எவ்வளோ மூடை இருக்குங்க? மூட்டத்தில் 5000 மூட்டை இருக்குது. 5000 மூடை பின்னாடி இருக்கு. ஓகே, இப்போ மழை ஒரு நாள் மூடி வச்சிருக்கீங்க? மூடி வச்சிருக்கோம், எப்பவுமே மூடி தான் வச்சிருப்போம். கொண்டாந்ததுமே படத்தை போட்டு மூடி வச்சிருவோம், மழையில நிலையாம வச்சிருப்போம். சரிங்கம்மா. இப்போ கம்பெனி இங்கே பக்கத்தில் இருக்குங்க? பக்கத்துலேயே தான், கொஞ்சம் எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே பக்கத்தில் இருக்கு. ஸோ இங்கே ஸ்டாக் வச்சிருக்கீங்க, இங்கே அங்கெல்லாம் காய் உடைக்கிறீங்க? அங்கெல்லாம் காய் உடைக்க குடும்பத்தில் போய் பார்க்கலாம். ஓகே, அங்கே காய் உடைக்கிறாங்க. இன்னைக்கு வந்து ஆள் வரலைங்களா? இன்னைக்கு வந்து இருக்காங்களா? இன்னைக்கு விநாயகர் சக்தி இருந்தாலும் வந்து இவங்க லீவ் கொடுத்துட்டாங்க. ஆனால் ஒர்க்கர்ஸ் வந்து நாங்கள் என்னங்க பண்ண போகிறோம், சாமி கும்பிட்டுட்டு வந்து நாங்கள் வர்றோம், எங்கள் வீடு மாதிரி தானே இதுவும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. போய் பார்க்கலாங்க. ஸோ நிறைய யங்ஸ்டர்ஸ் அங்கே பார்க்க போகிறீங்க, வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து காய் உடைக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நான் சொன்ன யங்ஸ்டர் இங்கே இருக்காங்க பார்த்தீங்களா? அம்மா வணக்கம். எவ்வளோ வருஷமா இங்கே வேலை செய்கிறீங்க? நான் 30 வருஷமாட்ட உடைக்கிறேங்க. 30 வருஷமாவா? ஆமாம். வா, இது எப்படி உங்களுக்கு கையிலேயே எடுத்து பண்ணிடுறீங்க? கையிலேயே தான் எடுப்போங்க.
வராது கரண்டியில் எடுப்போங்க. ஒரு காய் உடைங்க பார்ப்போம். ஸோ இதில் வந்து ஒரு நாளைக்கு எத்தனை மூடை உடைப்பீங்க? 3-4 மூடை உடைப்பீங்க. பாருங்க இப்படி தான் ஃப்ளாட்டாக வச்சு உடைக்கிறாங்க. பயமே இல்லாமல் உடைக்கிறாங்க பாருங்க. கையில் எது அடிச்சிருன்ற பயமே இல்லை, அசால்ட்டாக போட்டு உடைக்கிறாங்க. ஸோ எல்லாமே இங்கே இயற்கையாக தான் பண்ணுறீங்க, எதுவும் மிஷினில் போட்டெல்லாம் இது பண்ணுறதில்ல ஏமா? இல்லைங்க, கையிலே தான். கையிலேயே தான். இப்போ அதை அடிச்சுட்டு இப்போ எப்படி எடுங்க, உள்ள பஞ்செல்லாம் எடுங்க உள்ளேருந்து. இப்போ இது வந்து உடச்சி அது உள்ளேருந்து பஞ்சு எடுத்துடுறீங்க. இப்படி பஞ்சு எடுக்கணுங்க, உடச்சி சரிங்கம்மா எடுக்கணும். இப்போ இந்த மாதிரி தான் ப்ராசஸ்ஸு. சரி சரி சரிங்கம்மா. இப்போ வந்து இப்போ மிக்சிங்காக வந்து இப்போ எடுக்கிறாங்க, உள்ள கொட்டெல்லாம் இருக்குது. இப்போ அதெல்லாம் என்ன செய்வீங்க? கொட்டெல்லாம் எங்கள் மிஷினில் போட்டு அரைச்சி எடுத்துருவோம். கொட்டை தனியாக எடுத்து, கொட்டை தனியாக, தண்டு தனியாக எல்லாமே வந்துடும். சுத்தமான இலவ மஞ்சள், இலவ மஞ்சள் மட்டும் நல்லா பெட்டுக்குள்ள. அது வந்து கம்பெனியில் வந்து எல்லாம் கம்பெனி. என்னன்னா இப்போ காயிலேருந்து எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உள்ள அந்த தண்டு விதை எல்லாமே ஒன்றா கலந்து தான் வந்துருங்க. அதை நாம் என்னன்னா இதுலேருந்து தான் பியூர் பண்ணி பஞ்சு மட்டும் எடுப்பாங்க. இதில் 1 கிலோ பஞ்சு விதையோடு இருக்கிற பஞ்சு எடுத்தோம்னா 300 கிராம் மட்டும் தான் பியூர் வருங்க, மீதி எல்லாம் வேஸ்டேஜில் போயிருங்க. அதனால வந்து என்னன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே கையில் தான் பண்ணுங்க. இப்போ மிஷினில் இந்த விதையோடு இருக்கிற பஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பஞ்சுலேருந்து எடுக்கிறேன். உள்ளேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே விதை தண்டு எல்லாமே இருக்கும். இது தண்டு விதை எல்லாமே இருக்கும். அந்த விதையெல்லாம் நம்ம மிஷினில் கொடுக்கும்போது என்னன்னா அந்த வெயிட்டாக இருக்கிற பொருளெல்லாம் கீழே வந்துடும். அதுக்கப்புறம் பியூர் இலவ மஞ்சள் மட்டும் வருங்க. அதை தான் நம்ம எடுத்து மெத்தையாக போட போகிறோங்க. இப்போ வந்து அந்த வீடியோ இதில் ஒவ்வொரு ஸ்டெப்பாக எப்படி பண்ணுறோம் எல்லா விஷயத்தையும் நம்ம உங்களுக்கு காட்டுறேன், பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம குடோனில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதாவது இங்கே ஸ்டாக் வச்சுருக்காங்க, அந்த ஸ்டாக்ல இருந்து எடுத்து இங்கே வந்து உடைக்கிறாங்க. இப்போ உடச்சி இந்த பஞ்செல்லாம் வந்து இப்போ கம்பெனிக்கு போகும். நம்ம கம்பெனிக்கு டேரெக்டாக போயிடலாம். அங்கே வந்து உங்களுக்கு என்னென்ன ப்ராசஸ் பண்ணி ஒரு பெட்டாக எப்படி ரெடி ஆகுது, அந்த பெட்டோட காஸ்ட் எவ்வளோன்ற போது கொண்டு நம்ம அங்கே போய் பார்க்கலாம். இலவ மஞ்சுக்கும் மற்ற இதுக்கும் எவ்வளோ என்ன வித்தியாசம் இருக்குது, ஒரு பொருள் வாங்கும்போது கஸ்டமர் வந்து எப்படி இலவ மஞ்சு மெத்தைங்கிறத எப்படி பார்த்து வாங்கணும். ஏன்னா எப்படி ஏன்னா நம்ம எல்லா கஸ்டமரும் நம்மக்கிட்ட தான் வரணும்னு இல்லை. ஒருவேளை நம்மளது ரொம்ப தூரமாக இருக்காங்க, நம்ம பக்கத்தில் ஏதாவது பார்த்து வாங்கணும் அப்படின்னா கூட இந்த மாதிரியெல்லாம் இருக்கான்னு சொல்லி அவங்ககிட்ட இப்படியெல்லாம் பண்ணுறாங்களான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கலாம். ஆமாங்க. சரி, அதோட டீட்டெயிலும் சொல்லுங்கள். அதே ஒரு டீட்டெயிலும் எப்படி ஒரு இலவ மஞ்சு மெத்தனா எப்படி ஒரிஜினலாக தரமாக வாங்கலாம், கலப்படம் இல்லாமல் வாங்கலான்றதையும் வீடியோவில் சொல்ல போகிறாரு. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அம்மா கொய்யாக்கப்படியும் கொடுத்தாங்க. தோட்டத்தில் அப்படியே வந்து அம்மா அங்கே தோட்டத்தில் போயிட்டாங்க. ஸோ நம்ம கூட பிரதர் இருக்கார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்மக்கிட்ட இருக்க டிசைன்ஸ் எல்லாம் பார்க்க போகிறாங்க. அதாவது ஒவ்வொரு பெட்டுக்குமே வந்து நம்ம டிசைன் பார்ப்போம், மேலே அந்த பிரிண்ட் இதெல்லாமே டிசைன் பார்ப்போம். நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே டிசைன் வச்சுட்டிங்கன்னா ஒரு 200-300 டிசைன் இல்லைங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு 50-60 டிசைன் எப்போவுமே கையில் ஸ்டாக் இருக்கும். ஸ்டாக் இருக்கும். ஆர்டர் பேஸில் கேட்டால் ஆர்டர் பேஸில் ஏன்னா எப்படி நம்ம கஸ்டமருக்கு கொடுப்போன்னா அவங்க நம்மளை பார்த்துட்டு ஏதாவது கஸ்டமர் நமக்கு வாட்ஸ்அப் பண்ணாங்கன்னா நம்மளோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க. அதில் அவங்க வாட்ஸ்அப் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து பெட்டோட அவங்ககிட்ட வந்து பெட்டோட சைஸ் வாங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் பெட்டோட கிளாத் டிசைன்ஸ் கையில் அவைலபிள் கலர்ஸ் எல்லாமே அனுப்பிச்சிடுவோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் மட்டும்தான் வெவ்வேறுங்க, மற்றபடி குவாலிட்டி எல்லாம் ஒன்று தாங்க. குவாலிட்டி எல்லாம் ஒன்று, கலர் எல்லாம் பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு பிரிண்ட் மட்டும்தான் வெவ்வேறையாக இருக்குங்க. துணி எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியான கிளாத் தான் யூஸ் பண்ணுவோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஃபுல் பியூர் காட்டன் கிளாத் தாங்க. ஒரு சைடு கலர் வரும், இன்னொரு சைடு ஒயிட் வரும். நல்லா பரவாயில்ல இருக்கு, ரொம்ப நல்லா திக்காக இருக்குது. இது ஜிஎஸ்எம் 360லேருந்து 350 ஜிஎஸ்எம் ஹெவியாக வருங்க. நல்ல ஒன்றும் இல்லைங்க, இது ஒரு 35 மீட்டர் பீஸு தான். நீங்கள் இதை கையில் தூக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பிடிச்சி பாருங்களேன். ஒரு அரிசி மூட்டை இம்புட்டு வெயிட்டாக இருக்குது, கை அந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்குது. உங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க, எல்லா கலர்ஸும் அவைலபிள் இருக்குது. எப்பவுமே நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 இருக்கிற எல்லா கலருமே அதிகமாக மூவ் ஆகிற டிசைன் இருக்குது. இப்போ எடுத்து வச்சிருக்கிறதே ரொம்ப அதிகமாக அது நல்லா மூவ் ஆகுது. அதே இதுலேயே ப்ளூ கலர் எடுத்தீங்கன்னா ப்ளூ ரொம்ப சாமா டாப் டக்கர் கலர் ப்ளூ. இங்கே பாருங்க, இதுவும் ரொம்ப மூவ் ஆகுது. வேற லெவல். லேடிஸ்க்குமே ரொம்ப பிடிக்கும் இந்த ப்ளூ கலர். இங்கே பார்த்தீங்களா, இந்த கலரில் எடுங்க நீங்கள் பெட் எடுக்கிற என்னோட சஜஷன். ஏன்னா எனக்கு பிடிக்கும் இந்த கலரு, அதனால எனக்காக எடுங்க. இந்த மெரூன் கலருங்க. ஓகே, இதுவும் ரொம்ப ஹெவியாக நல்லா. இதெல்லாம் உங்களுக்கு அழுக்கு தெரியாது, அந்த அழுக்கு தெரியாது. பார்க்கறதுக்கு பெட்டு நல்லா லுக்காக இருக்குங்க, லைஃப் அதிகமாக வருங்க. துணி வந்து ஃபுல்லாகவே பியூர் காட்டன் கிளாத்துங்க. இது காட்டன் கிளாத் எங்கே இருந்து வருது பார்த்தீங்கன்னா நீலா காட்டனும் கரூர் காட்டன், இது மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுறோங்க. நல்லா ஹெவியாக இருக்கும் கிளாத் நல்லாவே. இது வந்து இலவ மஞ்சிக்குன்னு இந்த கம்பெனியில் தான் நல்லா இருக்கு குவாலிட்டி. பாம்பே டீ கூட சூப்பராக இருக்குங்க. ஓகே, நல்லா ஹெவியான கிளாத்துங்க, சூப்பர். ஸோ பார்த்தீங்கன்னா வந்து இது எனி டைம் வந்து உங்களுக்கு குழுன்னு வச்சுருக்கோம். வெயில் காலத்தில் கூலிங்காக இருக்கும், குளிர்காலத்தில் கொஞ்சம் நல்லா வெதுவெதுன்னு இருக்கும் உங்களுக்கு. ஸோ
ஸோ அதுதான் இலவம் பஞ்சோட உங்களுக்கு மெத்தையோட ஹைலைட்டான ஒரு விஷயம். கையில் பண்ணுற பொருளுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மேலே போடுற இந்த கிளாத்து பியூர் காட்டனுங்கிறதுனால கீட்டு எந்த ஒரு இதுவுமே வராது. இன்னும் பெட்டு போடும்போதெல்லாம் பெட்டு பஞ்சு ஃபில் பண்ணி யூஸ் பண்ணும்போது இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். உடம்புக்கு நல்லா எல்லா டீட்டெயில்ஸுமே நான் உங்களுக்கு காட்டுற தெளிவாக ஒவ்வொன்றா காட்டுற நீங்களே எல்லாம் பார்த்தா கஸ்டமரு அவங்களே புரிஞ்சுக்கிற அளவுக்கு இருக்குங்க. ஓகே ஓகே. இந்த மாதிரி தான் வாங்கணும், இலவம் பஞ்சு பெட்டுனா இப்படி தான் வாங்கணும்னு அவங்களே எல்லாமே தெரிஞ்சுக்குவாங்க. இப்போ நம்ம ஹோல்சேலாக எடுத்துக்கலாமா? எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஹோல்சேலாகவும் கொடுக்குறோம், ரீட்டெயிலும் கொடுக்குறோம். கஸ்டமருக்கு நம்ம மேக்ஸிமம் ரீட்டெயிலாக தான் டைரெக்டாக கஸ்டமருக்கே கொடுக்குற மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்குங்க. ஸோ அதாவது இப்போ மேக்ஸிமம் என்னென்னா ஹோல்சேல் விலைக்கே வந்து ரீட்டெயிலாக கொடுத்துட்றாரு சிங்கிள் பீஸ் கூட. அது மாதிரி டெலிவரி இருக்குது உங்களுக்கு. இப்போ டெலிவரி வந்து எந்த மாதிரி பண்ணிருக்கீங்க? அது எல்லாமே நம்ம பெட்டு போடும்போது என்னங்கிறது எல்லா எல்லாமே டீட்டெயில்ஸுமே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கம்பெனியில் போய் எல்லா டீட்டெயில் அங்கே போய் பார்க்கலாம் வாங்க. கொற்ற மலையிலே உங்களுக்காக வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். பார்த்துட்டு இருக்கும்போது என்னென்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ வீடியோ இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி போட்டுட்ருக்கோம், ஷேர் பண்ணிடுங்க. இப்போது நம்ம கம்பெனிக்கு வந்திருக்கோம். இங்கே என்னென்ன பண்ணுறீங்க பிரதர்? இங்கே என்ன பண்ணுறோன்னா நம்ம அங்கே காய் உடைக்கிறதுலேருந்து எடுத்த பஞ்சை பார்த்தாங்களா, அந்த பஞ்சை வந்து ஒரு மூட்டையில் போட்டு பேக் பண்ணிடுவாங்க. அந்த பஞ்சை கொண்டாந்து வச்சு தான் இங்கே மிஷினில் உள்ள மிஷின் எல்லாம் ஓடிட்டு இருக்குங்க. மிஷினில் பஞ்சு விடும்போது பியூர் மட்டும் தனியாக வெளியில் வந்து வரும். அதை என்ன எப்படி பண்ணுறாங்க, அந்த பஞ்சை பியூர் பஞ்சை எடுத்து எப்படி மெத்த போடுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த கம்பெனி எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனி பேர் ஸ்ரீ கிருஷ்ணா மேட்ரஸுங்க. ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்டுங்க. பவானியிலிருந்து மேட்டூர் மெயின் ரோட்டில் ஒரு 10 கிலோமீட்டருங்க. குப்பிச்சிபாளையம்னு சொல்லி ஒரு வில்லேஜுங்க. 35 வருஷமாக பாரம்பரியமாக பண்ணுறேங்க. குப்பிச்சிபாளையங்கிற வில்லேஜில் நம்ம ஒரு 35 வருஷமாக பண்ணிட்டு இருக்கோங்க. சொந்த மில்லு, சொந்த யூனிட் வச்சு நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க. அப்பா பண்ணிட்டு இருந்தார், தாத்தா பண்ணிட்டு இருந்தார். அப்பா யூனிட் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணார். இப்போ அம்மா பேசி பரம்பரை இது 3வது ஜென்ரேஷனுங்க. ஓகே ஓகே. ஸோ இங்கே எல்லாமே உங்களுக்கு ஸ்டாக் வச்சிருக்கீங்க? ஆமாங்க, ஸ்டாக் இங்கேயும் அது அங்கிருந்த மாரி அதே மாதிரி பஞ்சுமே வந்து ஹோல்சேலாக கேட்டால் கொடுப்பீங்களா? பஞ்சா கேட்டாலும் பஞ்சாவும் கொடுப்பாங்க, பெட்டா வேணாலும் பெட்டாவும் கொடுப்போம், பஞ்சா வேணாலும் பஞ்சாவும் கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம பெட் ரெடி பண்ணுற பார்க்கலாமா? பஞ்சு மிஷின் பண்ணுற பார்த்துடலாமா? ஸோ ஃபஸ்ட்டு மிஷின் ஓடுறத பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா போகும்போதே எவ்வளோ மூடைகள் இருக்குன்றதை நீங்கள் பார்ப்பீங்க. பாருங்க, ஃபுல்லாகவே எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு மூடைங்க தாங்க. எல்லாமே பஞ்சு தான். சரிங்களா? எல்லாமே இலவம் பஞ்சுங்க தான். எல்லாமே இப்போ வந்து ப்ராசஸ்க்காக இங்கே வந்திருக்கு. சரிங்களா? பாருங்கள், அண்ணனை பாருங்கள், ஃபுல்லாக பஞ்சிலே குளிச்சுட்டு வராரு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பஞ்சு தனியாக கொட்டை தனியாக வந்து உங்களுக்கு தனியாக பிரிக்கிற ப்ராசஸ் இங்கே தாங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், இது வந்து உங்களுக்கு கொட்டை பிரிச்சுறது. இது வந்து என்னென்னா அங்கே வந்து நம்ம அதில் அந்த விதை தண்டெல்லாம் இருக்குது பார்த்தாங்கல்ல, அந்த பஞ்சு அந்த பஞ்சு அதில் மிஷினில் விடும்போது இந்த தண்டு விதை தனியாக வந்துடுங்க. இதை தனியாக சலித்து இதை வந்து விதை வந்து கேட்டல் ஃபீல்டுக்கும் அந்த ரீஃபண்ட் ஆயில் தீப ஆயிலுக்கும் போயிருங்க. இந்த தண்டு வந்து உரத்துக்கு யூஸ் ஆகிக்கும். பஞ்சு எப்படி விடுறாங்கிறத பார்க்கலாங்க. இப்போ பஞ்சு உள்ளே இதுக்குள்ளே போட போகிறாங்களா? அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த பஞ்சு தாங்க மூட்டையோடு இருக்குங்க. இப்போ அதை பிரித்து விதையோடு இருக்கிற பஞ்சு எப்படி விட்டு எப்படி பியூர் பண்ணுறாங்கிறத பார்க்கலாங்க. ஓகே, டேரெக்டாக இதில் போட்டுருவாங்களா? ஆமாங்க, நேராக இதுக்குள்ளே விடும்போது என்னென்னா, இது பாருங்கள், இப்போ அங்கே நான் காட்டணும்ல, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தண்டு விதை எல்லாமே இருக்குங்களா. இந்த பஞ்சை வந்து இதில் வெளில விடும்போது என்னென்னா, இந்த தண்டு விதை எல்லாமே கீழே வெயிட்டான பொருள் கீழே வந்துருங்க. இது கீழே உள்ளே வந்துருங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பியூர் இலவம் பஞ்சு மட்டும் உள்ளே பறந்து போய் ஸ்டோர் ஆகும். அதை தான் வந்து நம்ம மூட்டையாக பேக் பண்ண போகிறோங்க. உள்ளே போயிடும். ஆமாங்க, உள்ளே இது எட்டி பார்த்தா தெரியும்ல, எட்டி பார்க்கலாங்க. இங்கே பாருங்க. ஐயோ, என்ன திறந்தண்ணி பஞ்சா வருது. அவரே திறக்கட்டும். பாருங்க, அப்பா வேற லெவலு. இங்கே பாருங்க, பஞ்சு எவ்வளோ பஞ்சு இருக்குது பார்த்தீங்களா? பறக்குது அப்படியே, எல்லாமே வெளியே தான் வருது. அப்பா என்னங்க இது, ஒரே ஸ்னோஃபால் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. வேற லெவலு. என்ன மூக்குக்குள்ளெல்லாம் போகுது பஞ்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே வேலை பார்க்குறாங்களா எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றத நீங்களே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இங்கே பாருங்க, தலைவர் உள்ளே போயிட்டு பஞ்சிலே குளிச்சுட்டு வந்துட்டாரு. எப்பவுமே இதுலேயே தானே இருக்குங்க. ஆமாம், நமக்கு எதுவும் தெரிவிக்காதுங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு ஆர்கானிக் இதுதான். யாரும் இங்கே வந்து மாஸ்க் போடுறதில்ல, அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே தேவையில்லை. இதுலேருந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராதுங்க. டஸ்ட் அலர்ஜியோ அந்த மாதிரிலாம் எதுவுமே வராது. குழந்தைங்கலாம் ரொம்ப குழந்தைங்களுக்குலாம் யூஸ் பண்ணி இலவம் பஞ்சு பெட்டு யூஸ் பண்ணும்போது ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கையான பொருள். இதிலிருந்து வர ஒரு பொருள் கூட வேஸ்டேஜ் கிடையாது. மேலே வர தொல்லி வரத்துக்கு ஆயிரும், அதில் உள்ள இருக்கிற தண்டு வரத்துக்கு போயிடும். இந்த விதையும் பார்த்தீங்கன்னா கேட்டில் ஃபீல்டு புண்ணாக்குக்கும் தீபம் ஆயிலுக்கும் போயிருங்க. பஞ்சு வந்து நம்ம பெட்டா போட்டு கொடுக்குறாங்க. பெட்டு பஞ்சு பியூர் பண்ண பஞ்சு மூட்டையில் எடுத்துட்டு போய் எப்படி பெட்டு போறாங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபுல்லாகவே இங்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பெட்டு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு இலவம் பஞ்சு மெத்தையே தான். சொல்றீங்களா? பார்த்தீங்கன்னா வந்து இவரை பார்த்துருப்பீங்க. அங்கே இருக்க வந்து தம்பி, இவர் அண்ணன். இவர் வந்து ட்வின்ஸ். சட்டை இல்லாமல் இருக்கவர் வந்து அண்ணன், சட்டை போட்டிருக்கவர் தம்பி. பார்த்தீங்களா? அவர் சட்டை கலர்லேயே வந்து இங்கே சூப்பராக ரெடி பண்ணிட்டுருக்காரு. நம்ம ஜி சொன்னாங்க அங்கே 2 கலர் சூப்பராக போதும் சொன்னாருங்கல்ல, ப்ளூ அதே மாதிரி இந்த கலரு. இது ரெண்டும் தான் இப்போ வந்தோடனே இங்கேயுமே கரெக்டாக அதே கலர் தான் போயிட்டு இருக்குது.
இப்போ நாம் அங்கேருந்து இப்போ இங்கே என்ன பார்க்க போகிறோன்னா அங்கே நம்ம மிஷினில் ஓட்டின பியூர் பஞ்சை எடுத்து கொண்டாந்து எப்படி பெட்டு போடுறோம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கஸ்டமரும் நமக்கு ஆர்டர் கொடுத்துருவாங்க. அவங்ககிட்ட ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா நம்ம கான்டாக்ட் பார்த்து வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் மட்டும் ஹாய்னு ஒரு மெசேஜ் மட்டும் பின் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம பார்த்திங்கன்னா எங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அனுப்பிச்சிடுவோம். அதுக்கப்புறம் அவங்களோட காட்டோட மெஷர்மெண்ட் மட்டும் எனக்கு அனுப்பிச்சி விட்டாங்கன்னா போதுங்க. அதுக்கப்புறம் எங்களோட பெட்டோட கலர்ஸ் அவைலபிள் கலர்ஸ் நாங்கள் அனுப்பிச்சி கொடுத்துருவோங்க. அனுப்பிச்சி கொடுத்தா அவங்க என்ன கலர் வேணுங்கிறத செலக்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த கலர்லேயே பெட்டு கிளாத் எல்லாம் கட் பண்ணி நம்ம தைச்சி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பஞ்சு ஃபில் பண்ணி ரெடி பண்ணுவாங்க. இப்போ அதை தான் பஞ்சு ஒவ்வொரு கஸ்டமரும் நமக்கு ஆர்டர் கொடுத்தது தான் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கஸ்டமர் ஆர்டர் கொடுத்துருக்காருங்க. ஒரு சிங்கிள் காட்டு ஃபோல்டபுள் மேட்ரஸுங்க. ஃபோல்டபுள்னா மடக்கி வச்சுக்கலாங்க. ஏன்னா இது வந்து ஹாஸ்டல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறவங்க இல்லை வீட்டில் ஒரு வேளை ஹாலில் போட்டு யூஸ் பண்ணுறதுக்கு வேணாலும் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா டபுள் காட்டுங்க. ஒவ்வொரு சைஸு நம்ம எப்படி இருக்குங்கிறது எல்லாத்தையுமே காட்டலாங்க. இலவ மஞ்சள் வந்து என்னென்னா 2-3 ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுவாங்கன்னா 2-3 வெரைட்டியாக பண்ணுவாங்க. பாக்ஸ் டைப் பண்ணுறோம், டைமண்ட் டைப் அந்த மாதிரி எல்லாம் பண்ணுறோமாங்க. நாம் வந்து கஸ்டமருக்கு எல்லாமே பாக்ஸ் டைப் மட்டும்தான். இந்த ஃபோல்டபுள் மேட்ரஸ் முதல் கொண்டு பாக்ஸ் டைப்பில் தான் நிறைய பஞ்சுங்கள் வைக்க முடியும். பாக்ஸ் டைப்பில் தான் வந்து நிறைய பஞ்சு வைக்க முடியும். என்னென்னா டைமண்ட் ஷேப்பில் பண்ணும்போது என்னென்னா லைஃப் அதிகமாக கிடைக்காதுங்க. ஏன்னா பஞ்செல்லாம் ஒரு சைடாக சேர்ந்து போயிருங்க, அமுங்கி போயிருங்க. இது வந்து என்னென்னா இந்த பாக்ஸ் டைப்பில் உள்ளே வச்சு இந்த இதுக்குள்ளேயே வச்சு பஞ்சை வச்சு நம்ம இது ஃபுல்லாகவே தைச்சிருவோங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். ஒவ்வொரு சேம்பராக தனித்தனியாக இருக்கிறது நல்லாவே தூக்கி பார்க்கும்போது உங்களுக்கே நல்லா கிளியராக தெரியுங்க. உள்ளே இருக்கிற காடாக வச்சு நம்ம ஒவ்வொன்றா தனித்தனியாக தைச்சி ஃபுல்லாகவே பேக் பண்ணிடுவோம். அப்படி பண்ணும்போது என்னென்னா இந்த பஞ்சு எந்த சைடுமே மூவ் ஆகாது. அப்படி இருந்ததுனால தான் லைஃப் அதிகமாக வருதுன்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலவ மஞ்சள் வந்து எப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து என்னென்ன இருக்குன்னா இலவ மஞ்சள் யூஸ் பண்ணும்போது உடம்புக்கு எந்த ஒரு கெடுதலும் வராதுங்க. அது மாதிரி இந்த பாக்ஸ் டைப்பில் பண்ணும்போது என்னென்னா படுத்து தூங்கும்போது பார்த்தீங்கன்னா புதுசில் கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். ஹார்டாக இருக்கிறதுனால என்னென்னா யூஸ் பண்ண தான் இலவ மஞ்சள் பெட்டு சாப்பிட்டாங்க. ஆடாக இருக்கும்போது முதுகில் படுக்கும்போது என்ன நல்லா பேக் முதுகு எலும்புக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுத்து பேக் பெயின் எதுவும் வராதுங்க. ரெண்டாவது இதுலேருந்து எந்த ஒரு ஹீட்டும் வராதுங்க. இப்போ மழை காலம் வந்துச்சு, குளிர்காலம் வந்துருச்சுங்க, பார்த்தீங்கன்னா ரூம் ரொம்ப கூலிங்காக இருக்குது அப்படின்னா இது வந்து கொஞ்சம் வெதுன்னு இருக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி தான் குடிசை வீடு மாதிரி தாங்க. மழை கால டைமில் வந்து நல்லா கூலிங்காக இருக்கும், வெதுன்னு இருக்கும். வெயில் காலத்தில் கூலிங்காக இருக்கும். அந்த மாதிரி இருக்குங்க. அதுக்கடுத்து இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இப்போ அதுக்கப்புறம் ஒவ்வொரு இதையும் நீங்களே எல்லாமே பார்க்கும்போது தெரிஞ்சு இது எல்லாமே இங்கே வச்சுருக்கீங்க. இப்போ இது பியூர் பஞ்சு இப்படி தான் இருக்குங்க சரிங்களா? பியூர் இலவ மஞ்சள் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். என்னன்னா இது பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டில் வராதுங்க, லைட் சாண்டில் கலரில் வருங்க. இப்போ நம்ம அங்கே காய் உடைக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த விதை தண்டு எல்லாமே இருக்கிறத பார்த்துருப்பீங்க. ஆனால் இதில் பாருங்கள் ஒன்றுமே இருக்காது. இல்லை பியூர் இலவ மஞ்சள் மட்டும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பார்த்தாவே தெரியுங்க. இது நல்லாவே நீங்கள் இப்படி அழுத்தி எவ்வளோ தான் ப்ரெஸ் பண்ணி வச்சிங்கனாலும் இப்போ கையில் முழுசு ஃபுல்லாகவே அழுத்திட்டுங்க திரும்ப விட்டால் அப்படியே விரிஞ்சிக்கிட்டே வருங்க. இதுதான் இப்போ வந்து ஒரு பெட்டுக்கு போட்டுட்ருக்காருங்க. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு காஸ்ட்டு சொல்லிடுங்க பிரதர். பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சிங்கிள் காட்டில் இருந்து என்னென்ன ரேட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு. பிரதர் இப்போ நம்ம என்னென்னா வந்து கஸ்டமருக்கு எல்லா சைஸ்லேயும் நம்ம ரேட் கொடுத்துட்டு இருக்குங்க. இப்போ என்னென்னா நம்மக்கிட்ட வந்து எப்போவுமே 365 நாள் ஒரே ரேட்டில் தான் கொடுக்குறோம். அம்மாவும் சொல்லியிருப்பாங்க 365 டேஸ்லேயே ஒரே நம்மக்கிட்ட எப்போவுமே ஒரே ரேட்டு தாங்க. ஏன்னா இது வந்து வருஷத்தில் ஒரு டைம் தான் விளையில பொருளுங்க. அந்த டைமில் நாங்கள் நீங்களே பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கோம் எவ்வளோ ஸ்டாக் வச்சுருக்கோம் எல்லாமே. அந்த அளவுக்கு ஸ்டாக் கஸ்டமருக்கு எப்போனாலும் கொடுக்குற அளவுக்கு நம்மக்கிட்ட இருக்குங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 360 தான் ஸ்டார்டிங் ப்ரைஸுங்க. சிங்கிள் காட் பெட்டு இதுதான் ஸ்டார்டிங் திக்னஸ் பார்த்தீங்கன்னா 3 இன்ச் திக்னஸுங்க. 3 இன்ச் திக்னஸ். இது ஃபோல்டபுள் மேட்டர்ஸ் இப்போ ஆர்டர் கொடுத்துருந்தான்னு சொன்னாங்களா, நல்லா நம்ம நீட்டாக ஃபோல்ட் பண்ணி சுருட்டி எடுத்து வச்சுக்கலாம். அதான் பாருங்கள் ஃபோல்ட் பண்ணி காட்டுறேன். மடக்கிக்கலாம். அப்படியே ஒரு ரோல் போட்டு அப்படியே சுற்றி கயிறை வச்சு கட்டிடலாம். அழகாக ஈஸியாக வேணா ஒரு குழந்தைங்க கூட தூக்கி மடக்கி எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே கட்டில் கட்டியில் சொருவிக்கலாம். இது என்ன ஹாலில் இது யூஸ் பண்ணுறாங்க, டிவி பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க திரும்ப அதே பொசிஷனுக்கே வந்துருங்க. லேபிள்லாம் போட்டிருக்கீங்க எவ்வளோ? இது வந்து நம்ம வாரண்டிக்காக கொடுத்துருங்க. எல்லாமே உங்களுக்கு ஆமாங்க, நம்மளோட கம்பெனி டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். நம்பர் முதல் கொண்டு அதில் கொடுத்துட்றீங்க. நம்பர் மட்டும் இது வந்து நம்ம பவானி அட்ரஸுங்க. இந்த பக்கம் அப்படியே திருப்பினீங்கன்னா நம்ம சென்னை அட்ரஸுங்க. சென்னையிலேயே நம்ம பிரான்ச் இருக்குல்ல? ஆமாங்க, சென்னையில் ஒரு பிரான்ச் நம்மளுக்கு ஓப்பன் பண்ணியிருக்கோம். மாதாவரத்தில் இருக்குங்க. அது ஒன் இயராக தான் சென்னையில் பிரான்ச் ஓப்பன் பண்ணி 1 இயர் ஆகுதுங்க. நம்ம அதுவும் நல்லா போயிட்டு இருக்குங்க. கண்டிப்பாக. இப்போ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3500 வருங்க. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பில்லோ ஃப்ரீயாக கொடுத்துருவோம். பெட்டுன்னு வாங்கினா எந்த பெட்டு வாங்கினாலும் கஸ்டமருக்கு நாங்கள் பில்லோ ஃப்ரீங்க. அது இல்லாமல் டோர் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி தரோம். டோர் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி தரோங்க. இந்த சிங்கிள் காட் 3500 வருங்க. ஒரு பில்லோ ஃப்ரீயாக கொடுத்துருவோம், டெலிவரி ஃப்ரீயாக கொடுத்துருவோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டபுள் காட்டுங்க. சாரி, அதுக்கடுத்து இதுலேயே சிங்கிள் காட்லேயே ஹெவியான பெட்டு, ஹெவி பெட்டுங்க. இங்கே ஸ்டிஃபாக நின்றுருக்குல்ல, தனியாக எடுத்து மடக்கவே முடியாது. இது ஸ்டிஃபாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நீளம்
3 அடி அகலங்க. ஓகே. 6 இன்ச் திக்னஸ் வரும். சைடில் பார்த்தீங்கன்னா 6 இன்ச் திக்னஸ் வரும். ஓகே ஓகே. 6 இன்ச் திக்னஸில் வந்து நம்ம ஃபுல்லாகவே ஹெவியாக 10லேருந்து 12 கிலோ பஞ்சு போட்டுருவோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 5500 வரும். ஒரு பில்லோ ஃப்ரீயாக வருங்க. டெலிவரி ஃப்ரீயாக வருங்க. என்னன்னா நம்மகிட்ட வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த ரேட் எப்போவுமே நிரந்தரமாக இருக்கும். ஒரு சில பேர் சொல்லுவாங்க உங்களுக்கு நான் இதை தரேன் இன்னும் நிறையா எக்ஸ்ட்ரா கொடுக்க என்னன்னா அது இதோட குவாலிட்டியில் கம்மி பண்ணி தான் மற்ற பொருளை கொடுக்க முடியும். யாருமே வந்து இந்த இதோட குவாலிட்டி இதே குவாலிட்டி கொடுத்து மற்ற பொருள் யாராலையுமே ஃப்ரீயாக கொடுக்க முடியாதுங்க. நம்ம வந்து 365 நாள் ஒரே ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். ஏன்னா நீங்களே தலைமுறையாக பண்ணுறீங்க. அதனால நம்ம எப்பவுமே நம்ம கையில் ஸ்டாக் இருக்குது. எப்போ வேணாலும் கஸ்டமர் எந்த டைமில் கேட்டாலும் நம்ம டெலிவரி கொடுத்துருவோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா டபுள் காட்டுங்க. டபுள் காட்டு இதுதான் டபுள் காட்டு. இதுதான் டபுள் காட்டு. ஓகே. இது வந்து கஸ்டமர் ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. இதுவும் டபுள் காட்டு தான். தமிழ் எல்லாமே டெலிவரி போயிட்டே தான் இருக்குது. எல்லாம் போக தான் பார்சல் போட்டு வச்சிருக்குங்களா அந்த மாதிரி தான் நீட்டாக பேக்கிங் பண்ணி பார்சல் போட்டுருவீங்க. இப்படி தான் பார்சல் போட்டு பாருங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பார்சல் போயிட்டே இருக்குது. இப்படி தான் பார்சல் பண்ணி உங்களுக்கு அமுச்சு விட்ருவாங்க. இதுக்கு அடுத்து இந்த டபுள் காட்டுங்க. 6 அடி நீளம் 6 அடி நீளம் 4 அடி அகலம் வருங்க. 6க்கு 4 6 அடி நீளம் 4 அடி அகலம் வருங்க. இதுவும் 6 இன்ச் திக்னஸ் தான். இதுக்கு வந்து 2 பில்லோ ஃப்ரீயாக கொடுத்துருவோம். 2 பில்லோ ஃப்ரீயாக கொடுத்து டெலிவரி ஃப்ரீயாக கொடுத்துரும். 8500 வருங்க. 8500 தாங்க. 365 நாள் ஒரே ப்ரைஸ். இப்போ அடுத்து இப்போல்லாம் இனிமேலெல்லாம் கேட்டிங்கன்னா எல்லாருமே பஞ்சு விலை ஏறிடுச்சுங்க. இந்த ரேட் சேர்ந்து வந்துருங்க அப்படின்னால எங்ககிட்ட எப்பவுமே ஒரே ரேட்டு தான். ஒரே ரேட்டு தாங்க. அதுக்கு அடுத்தது ரொம்ப ரெகுலர் ஃபாஸ்ட் மூவிங் சைஸுங்க. இந்த குயின் சைஸ் இங்கேயே இருக்குது பாருங்க. இந்த சைஸு படுக்கு போட்டுடலாமா? படுக்கு போடலாம். இங்கே பாருங்க 5 அடி அகலம். ஓகே. 6.25 அடி நீளம் வருங்க. என்னன்னா நம்ம வந்து ஒவ்வொருத்தர் என்ன சொல்லுவாங்கன்னா எங்களுக்கு ஒவ்வொருத்தர் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் கட்டில் ரெடி பண்ணியிருப்பாங்க. ஒருத்தர் 6 அடி நீளம் வச்சிருப்பாங்க. ஒவ்வொருத்தர் 6.25 அடி வச்சிருப்பாங்க. 6 அடி வச்சிருப்பாங்க. மற்றவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா அந்த 4 அடி கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக ரேட் மாற்றிட்டே போவாங்க. ஓகே ஓகே. நாம் அப்படி கிடையாது. 6 அடி 6.25 அடி 6 அடி இந்த மூணுக்குமே ஒரே ரேட்டு. எந்த சைஸ் எடுத்தீங்கனாலும் சிங்கிள் காட்டு டபுள் காட்டு குயின் சைஸ் எந்த சைஸ் எடுத்தாலும் 3 கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆனாலும் ரேட் ஜாஸ்தி பண்ண மாட்டாங்க. ஒரே ரேட்டு தான். பார்த்துக்கங்க. இந்த 6 அடி தாண்டி போகும்போது மட்டும்தான் 6 அடி தாண்டிடுச்சுன்னா தான் ஏதோ ஒரு ரேட் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுவோம். மற்றபடி இந்த 6 அடி வரைக்கும் 6லேருந்து 6 வரைக்கும் எப்போ ஒரே ரேட்டு தான். அதே மாதிரி கஸ்டமைஸாக பண்ணி கொடுப்பீங்க. கஸ்டமைஸ் என்னதான் ஒரு கஸ்டமர் 9 அடி நீளத்தில் கொடுத்துருக்காங்க. நீளத்தில் பார்த்தீங்கன்னா 9 அடி நீளம். இதேமாரி மொத்தம் 2 பீஸுங்க. இது கஸ்டமர் விஜயவாடா கொடுத்துருக்க ஆர்டர். விஜயவாடா கொடுத்துருக்க ஆர்டர். கஸ்டமர் வந்து உங்க வீட்டில் ஹோம் தியேட்டர் கட்டி வச்சிருக்காங்களா? அவங்க அந்த ஹோம் தியேட்டர் ஹாலில் அப்படியே கீழே போட்டு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி கேட்டாங்க. 10 சைஸ் 10 அடி அகலங்கிறதுனால ஒரு 2ஆ பிரித்து கேட்டு பண்ணியிருக்காங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர். இது வந்து பார்த்தீங்கன்னா குயின் சைஸுங்க. ஒரு கல்யாண சீர்வரிசைனா இந்த பெட் தான் கம்பல்சரி வாங்கி கொடுக்கும். கல்யாண சீர்வரிசைக்கு அதே மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இது கூட வந்து ஒரு குழந்தை ஒரு 2 பேர் குழந்தைங்க ஒருத்தர் தூங்குறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். 5 அடி அகலம் 6.25 அடி நீளங்க. 11,500 ரூபா. 2 பில்லோ ஃப்ரீயாக கொடுத்துருவோம். டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். இதுவும் பார்த்தீங்கன்னா அதே 6 இன்ச் திக்னஸ் தான். இல்லை எனக்கு கஸ்டமர் 6 இன்ச் வேணாங்க. நான் இன்னும் கொஞ்சம் வெயிட்டானவனா இருக்கேன். எனக்கு கொஞ்சம் ஹைட்டு சேர்த்தி கொடுங்க. 7 இன்ச் வேணும் 8 இன்ச் வேணும். எப்படி கஸ்டமைஸ் கேட்டாலும் பண்ணி கொடுத்துறீங்க. எந்த மாதிரி கஸ்டமைஸ் கேட்டாலும் பண்ணி தரேங்க. இருக்கிற பெருசு இதுதாங்களா? இல்லைங்க. இதுக்கப்புறம் இன்னொரு சைஸ் இருக்கு. இன்னொரு சைஸ் இருக்கா? இதுதான் கிங் சைஸுங்க. ஆத்தை இங்கே வருங்க. இது 6 அடி இதுக்கு மேலே 1 அடி 7 அடி. இது 5 அடி இதுக்கு மேலே 1 அடி 6 அடிங்க. 6க்கு 6.25ங்க. இது வந்து 26 கிலோ பஞ்சு ஃபில் பண்ணிடுவோம். இது வந்து 3 தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஏன்னா 6 அடி நீளங்கிறதுனால ஒவ்வொரு பில்லோவும் 2 அடி அகலம் வரும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 பில்லோ ஃப்ரீயாக கொடுத்துருவோம். டெலிவரி நம்ம ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். தலகாணி ஃப்ரீனா எந்த மாதிரி தலகாணினா ஒருவேளை இலவ மஞ்சள் தலகாணி ஃப்ரீ கொடுக்குறாங்களா வேற ஏதாவது கொடுத்துருவாங்க. அதுவும் பியூர் இலவ மஞ்சள் தான். அவங்க கஸ்டமர் என்ன கலர் செலக்ட் பண்ணுறாங்களோ அதே கலர்லேயே தான் பில்லோவும் வரும். பில்லோ பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன் 400 ரூபாய் வருங்க ஒரு பில்லோ. அந்த பில்லோ தான் பார்த்தீங்கன்னா 15 இன்ச் அகலம். இந்த மாதிரி பில்லோ தாங்க. 15 லென்த் வந்து 15 இன்ச் வருங்க. சாரி லென்த் வந்து 24 இன்ச் வருங்க. அகலம் வந்து 15 இன்ச் வருங்க. இந்த பில்லோ தான் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறதுங்க. கஸ்டமருக்கு எந்த பெட் வாங்கினாலும் நம்ம எங்களுக்கு பில்லோ மட்டும் வேணும் அப்படின்னு கேட்டால் கொடுப்போம். கஸ்டமருக்கு பில்லோ மட்டும் வேணாலும் கொடுப்போம். பில்லோ வந்து 400 ரூபாயிலேருந்து இருக்குங்க. சைஸை பொறுத்து ஒவ்வொன்றும் ரேட் டிஃப்ரெண்ட் ஆகும். நம்ம ஃப்ரீயாக கொடுக்குற பில்லோ வந்து 400 ரூபாய் வேல்யூ வரும். எங்கனாலும் நம்ம டெலிவரி கொடுத்துருவாங்க. பில்லோவுக்கு இல்லை பஞ்சு மட்டும் வேணும் அப்படின்னா கஸ்டமர் வந்து டெலிவரி சார்ஜ் பே பண்ணுங்க. மற்றபடி பெட்டுன்னு எந்த பெட் வாங்கினாலும் டெலிவரி ஃப்ரீ தான். டெலிவரி ஆல் ஓவர் தமிழ்நாடு லெவல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆமாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு இல்லைங்க. எல்லா ஏரியாவிலும் நம்ம டெலிவரி ஃப்ரீயாக தான் பண்ணுறோம். ஓகே. இங்கே பாருங்கள் மூச்சு விடாமல் வந்து நம்ம பிரதர் பேசி முடிச்சிட்டாரு. இப்போ பார்த்துருப்பீங்க ஒரு காயில் இருந்து ஒரு பஞ்சு ஒரு பக்காவாக வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பியூராக எடுத்து அதில் பெட்டு ரெடி பண்ணி இலவம் பஞ்சு மெத்தையை நம்ம வீட்டுக்கு எப்படியெல்லாம் பார்சலில் பேக் பண்ணி அமுச்சுடுறாங்கன்றத பெரிய ப்ராசஸ். மழைக்காலம் வருதுங்க. மழைக்காலம் வந்தாலும்
இந்த மாதிரி நம்ம மேலே பாலித்தீன் கவர் போட்டு எல்லா கஸ்டமருக்கும் பாலித்தீன் கவர் போட்டு தான் நம்ம பேக்கிங்கே பண்ணுவோம். அதேமாரி பார்த்தீங்கன்னா எல்லா பெட்டுக்கும் நம்ம 5 வருஷம் வாரண்டியோட தான் அந்த வாரண்டி கார்டு தான் இந்த கம்பெனி லேபிள். வாரண்டி நான் சொன்னாங்க என்ன எதுக்காக வச்சிருக்கேன்னு சொல்லலாம். இந்த எங்களோட கம்பெனி லேபிள் மட்டும் மெத்தியில் ஸ்டிச் பண்ணி இருந்தால் போதுங்க, வாரண்டி கொடுத்துருங்க. இந்த மாதிரி ஃபோல்டபுள் மேட்ரஸுக்கு மட்டும் 1 வருஷம் தான் வாரண்டி. மற்றபடி 6 இன்ச்சில் எந்த பெட் வாங்கினாலும் 5 வருஷம் வாரண்டி, 10 வருஷம் லைஃப் வருங்க. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? சீக்கிரமாக வந்து டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்கேன், டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுருங்க. ஸோ கல்யாண சீசன் போயிட்டு இருக்குது. உங்கள் வீட்டில் வந்து ஸோ ஏதாவது சீர்வரிசைக்கு நீங்கள் வந்து பெட்டு வாங்கலாம் இருக்கீங்கன்னா தாராளமாக இலவ மஞ்சள் வாங்கி கொடுங்க. நம்ம பாரம்பரியமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிற இலவ மஞ்சங்க, சரிங்களா? உங்களுக்கு வாரண்டியும் கொடுத்துட்றாங்க, ஸோ டோர் டெலிவரியும் கொடுத்துட்றாங்க. கஸ்டமருக்கு என்னன்னா ஒருவேளை பெட்டு போடுறதை நம்ம பார்க்கணும், இவங்க பியூர் இலவ மஞ்சள் நம்ம இவங்களை நம்பி ஆர்டர் கொடுத்துட்டோம், பியூர் இலவ மஞ்சள் தான் போடுவாங்களா அப்படின்னலாம் பயப்படவே வேண்டாங்க. கஸ்டமர் அவங்க செலக்ட் பண்ண கலர் கண்ணு முன்னாடி கேமரா ரெக்கார்ட் இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று 2 கேமராமே ரெக்கார்ட் ஆகும். கேமரா ரெக்கார்ட் வீடியோ கூட கஸ்டமருக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவோம். கஸ்டமர் அதுலேயே பார்த்துக்கலாம் அவங்க என்ன கலர் செலக்ட் பண்ணிக்கிறாங்கிறது அந்த கேமராவிலேயே தெரிஞ்சிடும். அந்த பஞ்சு உள்ள பியூர் இலவ மஞ்சள் போடுறாங்களா இல்லையானு அதில் பார்க்கும்போதே கிளியராக தெரியும். அதுலேயே எல்லாமே கொடுத்துருவாங்க. அப்படி மேலே என்னங்க வேணும் பாருங்க, எல்லாத்தையுமே ஓப்பனாக சொல்கிறாருங்க. உங்களுக்கு வந்து கேமரா இருக்குது, எல்லாத்தையுமே சொல்லிடுறாரு. உங்களுக்கு ரேட்டும் கம்ஃபர்டபுளாக கொடுத்துட்றாரு. இது இல்லாமல் குவாலிட்டி வைஸும் பெஸ்ட்டாக கொடுக்குறாரு. டோர் டெலிவரியிலேருந்து எல்லாமே சூப்பராக கொடுக்குறாருங்க. இவருக்கு வந்து 100க்கு 200 மார்க்கே கொடுக்கலாம், அவ்வளோ சூப்பராக வந்து குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்காங்க. டிஸ்பிளேயில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எனி டைம் இவர் தான் பேசுவார், வேறு யாரும் ஸ்டாஃபு எல்லாம் இல்லை. இவர் தான் கால் பண்ணால் இவர் தான் பேசுவார், சரிங்களா? எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் இவர்கிட்ட கேட்டுக்கலாம். தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை டேரெக்டாக கம்பெனிக்கு தான் வந்து வாங்கணும் அப்படின்னீங்கனாலும் கம்பெனிக்குமே லொக்கேஷன் அட்ரஸ் கொடுத்துருக்கேன். டேரெக்டாக கம்பெனியில் வந்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். சென்னையில் வந்து வாங்கினாலும் சென்னையிலையும் இதே ரேட்டு தான் கொடுக்குறோம். இதே ரேட்டு தான் பவானியில் கொடுக்குற ரேட்டு தான் சென்னைக்கும் கொடுக்குறோங்க. ஸோ இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட்டில் லாரியில் இங்கேருந்து கொண்டு போய் அங்கே வச்சாலும் கூட ஒரு 500 ரூபா கூடலாம் இல்லை. இதே ரேட்டுக்கு வந்து நீங்கள் சென்னை கஸ்டமர் இருந்தீங்கன்னா அங்கே இருக்க பிரான்ச்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா? நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெட்டை ரெடி பண்ணி கொண்டு போய் அங்கே வச்சு பண்ணுற விற்கலிங்க. என்னன்னா ஃபேக்ட்ரியோட அவுட்லெட் அப்படியே இங்கே பஞ்சு மட்டும் மூட்டையில் பேக் பண்ணி அங்கே போய் இங்கேருந்து பசங்க 2 பேர் போயிடுவாங்க, தம்பி இங்கேருந்து 2 பேர் அங்கே போயிடுவாங்க. கஸ்டமர் அங்கே வேணாலும் பக்கத்தில் நேரில் போயிருந்தே வாங்கிக்கலாம். அங்கேயும் கஸ்டமர் இதில் நம்ம சொல்கிற மாதிரி பஞ்சு பியூர் கையில் அழுத்தி பார்த்து பஞ்சு பியூராக இருக்கா உள்ள ஏதாவது மிக்சிங் இருக்கா கண்ணார பார்த்து கூட அங்கேருந்து கூட நேரில் வாங்கிக்கலாம். சூப்பர் ஜி. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து சென்னை கஸ்டமர் நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பீங்க. உங்களுக்கு ஈஸியாக வந்து சென்னையிலே பிரான்ச் இருக்குது, ரொம்ப நல்லதாக போச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க எல்லாத்துக்குமே, சரிங்களா? ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னொருடைய ரிமைண்ட் பண்ணுறேன். நான் தமிழ் வாகர். பாய்.